Urban Harmonic 2260 soundbar. Key features: 260 watts audio, dedicated multiple equalizer modes, premium matte metal mesh, Bluetooth version 5.3. இப்போ இந்த Urban Harmonic 2260 soundbar பத்தின full review பார்க்கலாம். Urban இந்த Harmonic soundbar black colorல டிசைன் பண்ணிருக்காங்க. And இதுல பிரீமியமான matte mesh கொடுத்து ரொம்பவே எலிட்டா டிசைன் பண்ணிருக்காங்க. ஸ்பீக்கரோட ரைட் சைடுல பாத்தீங்கன்னா ஸ்டாண்ட் பை மோட், வால்யூம், ப்ளே பாஸ் பட்டன் கொடுத்திருக்காங்க. போர்ட்ஸ்னு பார்த்தோம்னா USB போர்ட், HDMI போர்ட் அண்ட் ஆக்ஸ் போர்ட்டும் இருக்கு. அண்ட் இதுல லேட்டஸ்டான ப்ளூடூத் வெர்ஷன் 5.3 கொடுத்திருக்காங்க. சோ கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னா 10 மீட்டர் ரேடியஸ் வரைக்கும் ஸ்டெபிளைஸ்டா இருக்கும். 2.1 surround sound and 260 watts massive outputs ஓட Urban ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அடுத்து டீப்பான பேஸ ப்ரொடியூஸ் பண்றதுக்காக பவர்ஃபுல்லான வயர்ட் சப்வூஃபரும் இருக்கு. அடுத்து ஈஸி கண்ட்ரோலிங்காக இதுல ட்ரெண்டியான எல்லோ சிலிகான் பேடும் இருக்கு. கூடவே இதுல டிஃபரண்டான 4 EQ மோட்ஸும் இருக்கு. Urbanோட சிக்னேச்சரான 3D சவுண்ட் அண்ட் அட்வான்ஸ்டான பவர்ஃபுல் சப்வூஃபர் உங்களுக்கு ஒரு டாப் நாச்சான மூவி எக்ஸ்பீரியன்ஸை வீட்லயே கொடுக்கும். வாரண்டி: இந்த ப்ராடக்ட்க்கு Urban பாத்தீங்கன்னா 6 months ஆஃப் மேனுஃபேக்சரர் வாரண்டி கொடுத்திருக்காங்க. சோ இவ்ளோ ஃபீச்சர் இருக்கிற இந்த Urban Harmonic 2260 சவுண்ட்பாரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா எங்க அஃபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா ஷோரூமை விசிட் பண்ணுங்க.